வணக்கம், இது உங்கள் அக்ரிடெக் சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவராஜ் 744FEங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸு உங்களுக்கு தெரிய வரும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா டீட்டெயிலாக மிஸ் பண்ணிடுவீங்க. மேலும் உங்கள் மாட்டுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய தரமான வைக்கோல் கட்டி விற்பனை செய்கிறாங்க மொத்தமாக. வேணும்னா இந்த வீடியோ தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு லாரியில் ஏற்றி டெலிவரி பண்ணிடுவாங்க. கேரளா மற்றும் தமிழ்நாடு எல்லா இடத்துக்கும் டெலிவரி உண்டுங்க. வாங்க இப்போ நம்ம டிராக்டரோட டீட்டெயில்ஸாக என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கிளச்சுங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. பிரேக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோடு வருது. டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டிராக்டரு சேர் ஓடாத டிராக்டருங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% 70% இருக்குங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 30% இருக்குங்க. டிராக்டரோட சேர்ந்து என்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வருதுன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப் வருதுங்க, இரும்பு டாப் வருதுங்க, பம்பர் வருதுங்க, ஊக்குப்பட்டு வருதுங்க. டிராக்டர் வந்து சேறு ஓடாத தெளிவான வண்டிங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 48 ஹெச்பிங்க. இந்த டிராக்டரில் என்னென்னலாம் இம்ப்ளிமெண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 கொத்து கலப்பை யூஸ் பண்ணிக்கலாம், 5 கொத்து கலப்பை, டிப்பரு, கல்டிவேட்டரு எல்லா யூசேஜுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டரில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குன்னு ஓனர் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய்ட்டு ஒரு வாட்டி தரவாக செக் பண்ணிங்க. நம்ம சேனலில் இதேமாரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பம் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனலோட காண்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸும் மற்றும் டீட்டெயிலை வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இந்த டிராக்டர் இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருச்செங்கோட்டில் இருக்குங்க. டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பர் பார்த்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.